அனைவருக்கும் வணக்கம். இப்போ கொஞ்ச நாளாக நிறைய குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் காய்ச்சல், தொண்டை வலி, குரல் கம்மல், இருமல், உடம்பு சோர்வு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த பிரச்சனைகளை சீக்கிரமாக குணமாக்குற ஈஸியான ஒரு மூலிகை ரசத்தை எப்படி செய்யறதுங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக சிம்பிளாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. நாட்டு மருந்து கடைகளில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற கண்டத்திப்பிலி அப்படிங்கிற மோடி வேர் குச்சியாக இப்படித்தான் இருக்கு. இது திப்பிலி கொடியோட வேர் தான். இதை பயன்படுத்தி சரியான முறையில் எப்படி மூலிகை ரசம் வைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். கண்டத்திப்பிலிக்கு நறுக்கு வேர், நறுக்கு திப்பிலி, திப்பிலி கட்டை, தெசாவரம், கிரந்தி வேர், அம்பினடி, மோடி வேர் அப்படின்னு இன்னும் நிறைய பெயர்கள் இருக்குது. அதில் பொதுவாக பயன்படுத்துகிற பெயர்கள் தான் இதெல்லாம். கண்டத்திப்பிலியோட மருத்துவ குணத்தை விளக்குற அருள்மிகு ஸ்ரீ அகத்திய முனிவரோட பாடலை தான் இப்போ ஸ்லைடில் பார்க்குறீங்க. அதாவது கண்டத்திப்பிலியை பயன்படுத்தினா விஷ காய்ச்சல், தொடர்ந்து இருக்கும் காய்ச்சல், குரல் கம்மல், இருமல், உடல் வலி, நாக்கு வறட்சி, பசியின்மை, மூர்ச்சை, கழிச்சல் நோய்கள் இதெல்லாம் குணமாகும். அடுத்ததா கண்டத்திப்பிலி ரசம் சரியான முறையில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் கண்டத்திப்பிலி வேர் குச்சி ஒரு 7-8 எண்ணிக்கை இந்த சைஸில் எடுத்துக்கங்க. மிளகு 2 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மல்லி அதாவது தனியாக ஒரு 3 டீஸ்பூன், பெருங்காயம் தேவையான அளவுக்கு. முதல்ல இந்த 5 பொருளையும் கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்து இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கங்க. இதுதான் கண்டத்திப்பிலி ரசப்பொடி. அடுத்ததாக 6வது பொருள் உப்பு தேவையான அளவு. 7வது பொருள் புளி எலுமிச்சை அளவு. இந்த புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி பாத்திரத்தில் ஊற்றி முன்னாடி செஞ்சு வச்சிருக்கிற கண்டத்திப்பிலி ரசப்பொடியையும் உப்பையும் கலந்து அடுப்பில் வச்சு நெருப்பு சிம்மில் எரிய விடுங்க. இந்த ரசம் கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பில் இருந்து இறக்கி வச்சிருங்க. இந்த கண்டத்திப்பிலி ரசத்தை கடைசியாக தான் தாளிக்கணும். இதை தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, நெய் 2 டீஸ்பூன். நெய்யை உருக்கி சூடு ஆனதும் கடுகு, சீரகம், கருவேப்பிலையை போட்டு இறக்கி வச்சிருக்கிற ரசத்தை தாளிச்சிருங்க. இந்த கண்டத்திப்பிலி ரசத்தை நெய் விட்டு தான் தாளிக்கணும். காரணம் கண்டத்திப்பிலியோட தன்மை வெப்பம். உலர்ந்த கண்டத்திப்பிலி வேரோட சுவை கார்ப்பு, அதாவது காரமானது. இதே குணம் இந்த ரசத்தில் சேர்ற மிளகுக்கு உண்டு. அதனால நெய்யால் தாளிக்கும் போது தான் நெய் இந்த 2 பொருளோட, அதாவது கண்டத்திப்பிலி மிளகோட வெப்பத்தன்மையும் காரத்தன்மையும் கட்டுப்படுத்தி இந்த கண்டத்திப்பிலி ரசத்துக்கு அனுபானமாகும். அதாவது வேதியியல் வினை ஊக்கியா கேட்டலிஸ்டாவும் செயல்படும். உடம்புக்கும் புத்துணர்ச்சியை கொடுக்கும். இந்த கண்டத்திப்பிலி ரசத்தோட மருத்துவ குணங்கள் என்னென்னா, இந்த ரசத்தை உடல்நிலை சரியில்லாதப்ப குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் உடல்நிலை குணமாகிற வரை தினமும் ஒரு வேளை சுடுசாதத்தோட பிசைந்து சாப்பிட்டாலோ அப்படியே டம்ளரில் ஊற்றி குடித்தாலோ சுவாச கோளாறுகள், சளி, இருமல், தொண்டை வலி, குரல் கம்மல், தொடர்ந்து இருக்கும் காய்ச்சல், விஷ காய்ச்சல்கள் இதெல்லாம் குணமாகும். மற்ற நாட்களில் சாதாரணமாக 15 நாட்களுக்கு ஒரு தடவை இந்த ரசத்தை சாப்பிட்டா உடல் எடையை கட்டுக்குள்ளார வச்சிருக்கும், நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்தும், சுவாச உறுப்புகளை பலப்படுத்தும். இதுக்கு முன்னாடி என்னோட 34வது வீடியோவில் காய்ச்சல் நேரத்தில் சாப்பிடக்கூடிய சத்தான உணவுகளை பற்றியும் 36வது வீடியோவில் நுரையீரலை பலப்படுத்தும் உணவுகளை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் இருக்குது, தேவைப்படுறவங்க அதை போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.